அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு சிக்யூ சேனல். இது என்னோட ஃபர்ஸ்ட்டு விளாக் இது. கண்டிப்பா ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் நான் இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போயிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. பிள்ளைங்களுக்கு அன்னைக்கு ஸ்கூல் லீவா இருந்ததுனால, எங்க போலாம்? எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டுருந்தோம். ஆளுக்கு ஒரு பிளான் பண்றதுலயே வந்து பாதி நேரம் ஓடிப்போச்சு. ஸோ எதுவுமே செட் ஆகல. சரி ஷாப்பிங்காவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முடிவு எடுத்துட்டு சடனா கிளம்புனது தான். சரி ஷாப்பிங் பண்றதுக்கு முன்னாடி நம்ம தெம்பா சாப்பிட்டுட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நாங்க வந்து ஸ்டாப் பண்ணோம். நாங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு இந்த பொம்மைய பார்த்தே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க எந்நேரத்துக்கு. நாங்க இங்க சாப்பிட வந்து ஒரு டேபிள் பார்த்து உட்காந்தாச்சு. இப்ப மெனு கார்டு வந்ததுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து ஒரே சண்டை. நான் தான் ஆர்டர் பண்ணுவேன், நான் தான் ஆர்டர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு ஆர்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. எதையாவது ஒண்ணு ஆர்டர் பண்ணுங்கப்பா ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உட்காந்துருந்தோம். ஒரு வழியா ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க ஆர்டர் பண்றதுக்கே ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுன்னா, இவங்க டேபிளுக்கு கொண்டு வரதுக்கே ஒரு 20, 25 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு வழியா எங்க டேபிளுக்கு வந்து சாப்பாடு வந்துருச்சு. எங்க வீட்டுக்காரவங்க வந்து இந்த வெளியூர்லாம் போனா அப்படின்னு சொன்னோம்னா, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. வெஜ் தான் சாப்பிடுவாங்க. ஃபுல் மீல்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார், ரசம் அந்த மாரி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு சாப்பாடு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாங்க ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்து சூடா வந்து எங்களுக்கு வந்துருச்சு. நாங்க அன்னைக்கு சிக்கன் பிரியாணி, சிக்கன் டிக்கா, தந்தூரி இதெல்லாம் ஆர்டர் பண்ணி நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப இவங்க ஆர்டர் பண்ண அந்த மீல்ஸ் வந்து வந்துருச்சு. இங்கேயும் வந்து நான்வெஜ் மீல்ஸ் தான் இருக்குது. வெஜ் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ ஏதோ ஒண்ணு சாப்பாடு நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எதுவுமே வந்து அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா எதுவுமே வந்து ஒரே டேஸ்ட்டா இருந்துச்சு. எது கறி குழம்பு, எது மீன் குழம்புன்னே தெரியல. ஆனா ரசம் ரசமா இருந்துச்சு. மோர் வந்து மோரா இருந்துச்சு. நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே நல்லா சூடாவும் நல்லாவும் இருந்துச்சு. இவங்க ஆர்டர் பண்ண அந்த அ நான்வெஜ் மீல்ஸ் இருக்கு இல்லையா? அதுதான் நல்லா இல்ல. மத்தபடி எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிள்ளைங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கேட்டாங்க. 2, 2 வாங்கிட்டு எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுவே அவ்ளோ டேஸ்ட்டா இருந்துச்சு. அதோட அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்ப நம்ம கிளம்பி வந்து ஷாப்பிங் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, டிமார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது எங்க உள்ள டிமார்ட் அப்படின்னா, திருச்சியில இருக்கிற ஏர்போர்ட்டுக்கும் ஆப்போசிட் சைட்ல இருக்கு இல்லையா? அந்த டிமார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நெறைய பேருக்கு தெரியும் இந்த டிமார்ட். இது தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்றேன். இங்க ஒரு டிமார்ட் இருக்கு. அங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கும் இந்தான ஒரு டிமார்ட் இருக்கு. அதுவும் திருச்சியில உள்ள அப்போலோ தான். ஸோ டிமார்ட்டுக்குள்ள வந்தாச்சு. இப்ப என்ட்ரன்ஸ்லயே வந்து அவங்களே பேக் பண்ண டிமார்ட்டே பேக் பண்ணி ஆஃபர் போட்டிருப்பாங்க. பாதிக்கு பாதி ஆஃபர் போட்டிருப்பாங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து அவங்களே வந்து பேக்கெட் பண்ணி ஆஃபர் போட்டு வச்சிருப்பாங்க. அதுலேருந்து தாண்டி வந்தோம்னா, அந்த பொட்டுக்கல்ல, நடக்கல்ல, அந்த வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் இந்த சைடு வச்சிருப்பாங்க. அந்தான சைடு வந்து பருப்பு வகைகள்லாம் வச்சிருப்பாங்க. மேல டேக் பண்ணியிருப்பாங்க. இந்த இது ஆஃபர்ன்னு சொல்லிட்டு டேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் இது வந்து ரெகுலரா யூஸ் பண்ற க கிளாத் லிக்விடு தான் இது. சேஃப் வாஷ் வந்து இது வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல எப்பவுமே இருக்கும். இத தான் நான் யூஸ் பண்ணுவேன். அதோட கண்டிஷனரும் வந்து பை ஒன் கெட் ஒன்ல இருந்துச்சு. நான் கண்டிஷனர் வந்து நம்ப மேட்டு துவைப்போம் இல்லையா? டோர் மேட்லாம் அதுக்கு வந்து நல்லா வாசனையா இருக்கும். அப்புறம் பாதி லிக்விட் எடுத்துட்டு ஃபுல்லா தண்ணி நிரப்பி ஸ்ப்ரே பாட்டில்ல நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் வீடு ஃபுல்லாவும். அதுக்காகவே நான் கண்டிஷனர் எடுப்பேன். நான் ஃபேவரட் வந்து எப்பவுமே நான் இங்க வந்தேன்னா, இந்த சேமியா நான் எடுக்காம போகவே மாட்டேன். ஆனா அன்னைக்கு வந்து பை ஒன் கெட் ஒன் இல்ல. இருந்தாலும் ஆஃபர்ல இருந்ததுனால, நான் ஆஃபர்ல அந்த எடுத்துக்கிட்டேன் நானு. இப்ப இது வந்து ஃப்ரிட்ஜ் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாமே இன்ஸ்டன்ட்டா நம்ம குக் பண்றது தான். நக்கட்ஸு, இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, அப்புறம் வந்து இந்த மோமோஸு எல்லாமே இது வந்து ஃப்ரிட்ஜ்ல இருக்கும். ரெடிமேடாவே இருக்கும். நம்ம பாக்கெட்லேருந்து எடுத்து நம்ப அத வந்து குக் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். ஸோ அதே இந்த சைடும் வந்து இதுவும் ஒரு கூலர் தான். இங்க வந்து சீஸ் ஐட்டம், யோகர்டு, கர்டு இந்த மாரி ஐட்டம்ஸ்லாம் நெறைய பன்னீரு, இங்க வந்து சீஸ் வந்து சின்ன சின்ன கியூப்ஸா இருக்கும். இங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா, பவுல் செக்ஷன் இருக்கும். அதில சின்ன சின்ன பவுலு, சின்ன சின்னதா டீ ட்ரே எல்லாமே ஆஃபர்ல இருக்கும். நல்லா யூனிக்காவும் இருக்கும். பார்க்கவே அழகா இருக்கும். அப்படியே ஃபுல்லா நான் அத வந்து வீடியோ எடுக்கணும்னு நெனச்சேன். என்னால அப்போ முடியல. என்னன்னா சரியான கூட்டம் அன்னைக்கு. சாட்டர்டே, சண்டேவா இருந்ததுனால, சரியான கூட்டமா இருந்ததுனால என்னால வீடியோ எடுக்க முடியல. ஒரு ஒரு மாதிரியா இருந்ததுனால, நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிளிப் வந்து நான் எடுத்திருப்பேன். ஸோ நான் என்னென்ன திங்ஸ் வாங்குனேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ எண்டுல வந்து நான் காமிச்சிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஸோ
ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா, டோர் மேட் இருக்கும். இதுவும் எல்லாமே ஆஃபர்ல தான் இப்ப இருக்குது. டோர்ல வந்து ஹால்ல போட்டிருக்கிற அந்த பெரிய மேட்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் வந்து இத்தன ஃபீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுலயும் வந்து ஆஃபர் படி ரேட் போட்டிருப்பாங்க. ஒண்ணு காஸ்ட்லியாவும் இருக்கும். நெறைய ஐட்டம் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாவும் இருக்கும். கண்டிப்பா நீங்க வந்து ட்ரை பண்ணுங்க. இங்க போர்வை, விண்டோ ஸ்க்ரீனு இது எல்லாமே வந்து ரேட் வந்து கம்மியாவும், சூப்பராவும் இருக்கும். டிசைன் நம்ம பிடிச்ச டிசைன வந்து நம்ம பார்த்து இதில சூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதில வந்து இப்ப பாட்டில் ஐட்டம் பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து ₹21 தான். இதுக்கு முன்னாடி வந்து ₹20ல தான் வச்சிருந்தாங்க. இப்ப எல்லாத்தையுமே வந்து ₹21 மாத்திருக்கிறாங்க. இது இந்த பாட்டில எப்பவுமே நாங்க பாட்டில்ல வந்து நாங்க ஒரு 4 நாளாவது எடுக்காம நாங்க போவே மாட்டோம். அது மாரி தான் இந்த தடவையும் நல்லா அள்ளி போட்டாச்சு பாட்டில. ஆ இப்ப நாங்க வெளியில உள்ள போம்போது எவ்வளோ வெளிச்சமா இருந்துச்சு இல்லையா? இப்ப வெளியில வரும்போது பாருங்க, எவ்வளோ இருட்டா இருக்கு. அவ்வளோ கூட்டம். இன்னமும் பாருங்க கூட்டம் இருந்துட்டே தான் இருக்குது. நெறைய செக்ஷன் வந்து விட்டு போயிடுச்சு. ஏன்னா கூட்டமா இருந்ததுனால. அ நெறைய செப்பல் ஐட்டம், ஷூ ஐட்டம், பேக் ஐட்டம், காஸ்மெட்டிக் அப்புறம் வந்து கிச்சன் ப்ராடக்ட் எல்லாமே நெறைய செக்ஷன் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் போனேன்னா, நான் ஃபுல்லா கவர் பண்றதுக்கு ட்ரை பண்றேன். நாங்க எப்பவுமே டிமார்ட்லேருந்து வெளியில வரும்போது, சரியான பசியோட தான் நாங்க வெளியில வருவோம். ஸோ அப்போ வந்து இந்த மோமோஸ் கடை இருக்கும். பசங்க காலேஜ் படிக்கிற பசங்க வந்து கடை போட்டிருப்பாங்க. அத சாப்பிட்டுட்டு தான் நாங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஊருக்கு கிளம்புவோம். ஸோ ஒரு பெரிய ஒரு மிஸ்ஸிங் அன்னைக்கு. அன்னைக்கு அந்த கடையே இல்ல அங்க. எப்பவுமே இல்லையா? இல்ல அன்னைக்கு மட்டும் தான் இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. அ அது ஒரு பெரிய ஒரு மிஸ்ஸிங்காவே இருந்துச்சு. ஸோ நாங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு குச்சி பை காமிச்சிருப்பேன் இல்லையா? நீங்க டிமார்ட்க்குலாம் போம்போது ஒரு 4, 5 குச்சி பை வந்து கையில எடுத்துக்கங்க. இல்லன்னா இந்த பேகு, இந்த பை வந்து நீங்க ரூ. 25 நீங்க சார்ஜ் பண்ணி நீங்க அங்கேயே வாங்குற மாரி இருக்கும். நாங்க அந்த மாரி நெறைய தடவ மறந்து மறந்துட்டு போய் வாங்கியிருக்கோம். இப்ப நான் வாங்குன திங்ஸ் எல்லாம் இப்ப நான் ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன். இப்ப வந்து இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி பவுல்ஸ்லாம் இருக்கு இல்லையா? இதில வந்து நான் 5 பவுல் எடுத்தேன். பார்க்கவே அழகா இருந்துச்சு. சூப்பர் சூப்பர் கலர்ல இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாரி ஒரு 5 கலர்ல 5 வேற வேற டிசைன்ல ஒரு 5 பவுல் எடுத்திருக்கிறேன். இது ரூ. 22 இதோட ரேட் வந்து. ஸோ இந்த டீ மக்கோட ரேட் வந்து ₹25 போட்டிருக்காங்க. அத ஆஃபர் பண்ணி ரூ. 19க்கு இத குடுக்குறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு எனக்கு தெரியல. அதனால ஒண்ணு மட்டும் நான் வாங்கி பார்த்துட்டு, யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு செட்டா வாங்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். டீ ட்ரேலாம் பார்த்தீங்கன்னா, எல்லாமே ரேட் கம்மி தான். ₹99 தான். ஸோ இந்த கடாய் இருக்கு இல்லையா? இத பார்த்தோனே எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு. இது என்ன ரேட்டா இருந்தாலுமே இத நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். விலை ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அதே மாரி தான் இந்த ட்ரேயும் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இதுவும் வந்து ₹39 தான் இது. ஸோ இந்த மங்க பத்தி சொல்லியே ஆகணும். இது ₹99 போட்டு இது ஒரு பக்கம் அப்படியே செட்டா நெறைய மங்கு அப்படியே விட்டுட்டாங்க. அதுல அவ்ளோ அவ்ளோ கூட்டம் அங்க. அதுல தேடி தேடி பார்த்து டக்குன்னு எடுத்தது தான் இந்த மங்கு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ₹99க்கு ஒர்த்து தான்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த செட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான செட்டு இது. ஸ்நாக்ஸ் குட்டிக்கு ஸ்நாக்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது 5 பீஸ் உள்ளது. 5 பீஸ் உள்ள பாக்ஸ் இது. ஸோ இதுவும் வந்து இந்த ரேட்டுக்கு வந்து ஒர்த்து அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ பிளாஸ்டிக் எந்த ஒரு மட்டமான பிளாஸ்டிக்லாம் கிடையாது. இப்போ ஒண்ணு ஒண்ணா நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. அதுலயும் இந்த லாஸ்ட்டா அந்த குட்டியோண்டு அந்த பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப புடிச்சு போச்சு எனக்கு. இது வந்து பேக் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் போட்டு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வைக்கிற பேக் இது. ஸோ இந்த ரேட் வந்து இதுக்கு ஒர்த்துன்னே சொல்லலாம். இதுல வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் இது வந்து ஸ்டோர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுக்கு நெறைய ஸ்பேஸ் கிடைக்குது. ஸோ இத யூஸ் பண்ண வரைக்கும் எனக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாக்லேட் ஐட்டம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். பிள்ளைங்க வந்து எடுத்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர்ல தான் இருந்துச்சு. ஸோ இதையும் எடுத்தாச்சு. இப்போ ப்ரவுன் சுகர் வந்து தான் நான் வீட்ல மோஸ்ட்லி வந்து ப்ரவுன் சுகர் தான். பிள்ளைங்களுக்கும் சரி, எனக்கும் சரி டயட் எடுத்ததுலேருந்து ப்ரவுன் சுகர் தான் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ அங்க போனா ஒரு 5 கிலோ இல்ல 6 கிலோ அந்த மாரி நாங்க எடுத்துட்டு வந்துடுறது வாங்கிட்டு வந்துருவோம். ஸோ இந்த சேஃப் வாஷ் தான் இது வந்து ஒரு மூடி எடுத்தீங்கன்னா, ஒரு மிஷின் துணிய நீங்க வாஷ் பண்ணிடலாம். நெறைய நுரை வரும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். இதுவும் பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல எப்பவுமே இருக்கும். இந்த கண்டிஷனர் வந்து இதில ஒரு மூடி எடுத்து நீங்க ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்தி, அது ஸ்ப்ரே பாட்டில் நெறைய நீங்க தண்ணி ஊத்தி, உங்க பெட்ஷீட்லயோ, தலவாணி உறை, இல்லன்னா அந்த இந்த டோர் மேட்டு, டோர் விண்டோ வந்து ஸ்க்ரீன்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்புறம் கால் மிதி துவைக்கும்போது, அப்புறம் வீடு மோப் போடும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா? ஸோ அப்பலாம் இந்த மாரி ஸ்ப்ரே வந்து நீங்க இது மாரி அடிச்சு விட்டீங்கன்னா, நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் வீட்ல.
சாக்லேட் ஐட்டம் வந்து 2, 3 இது எடுத்தாங்க பிள்ளைங்க. ஸோ இந்த நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? பை ஒன் கெட் ஒன்ல தான் இருக்கும். இந்த தடவ வந்து சிங்கிள் பீஸ் தான் நான் வாங்குனேன். இனிமேல் சாக்லேட் ஐட்டம் எல்லாமே வந்து பிள்ளைங்களோட செக்ஷன் தான். ஸோ அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்து அது ஆஃபரில் தான் இருக்கும். கண்டிப்பா வந்து டிமார்ட்டுக்கு போயிட்டிங்கன்னா, அதில ஒரு ரேட் இருக்கும். ஸோ அவங்க ஒரு நமக்கு கம்மி பண்ணி ஒரு ஆஃபர் போட்டு குடுப்பாங்க. ஸோ இந்த 2 பாக்ஸும் பார்த்தீங்கன்னா, பார்க்க சின்னதா தெரியுது. ஸோ நெறைய ஸ்பேஸ் இருக்குது. சப்பாத்தி மாவுலாம் நீங்க பெசஞ்சு நீங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா வைக்கலாம். ₹39க்கு இது எவ்வளோ ஒர்த்துன்னு பாருங்க. சூப்பரா இருக்குதுல்ல இந்த டப்பா. கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்கவே அழகா இருந்துச்சு. ஸோ இந்த டப்பாவ பத்தி நான் சொல்லியே ஆகணும். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது. நான் ஒரு தடவ போயிருந்தப்பயே நான் வந்து இதில பிங்க் கலர்ல நான் எடுத்துட்டு வந்திருந்தேன். ஸோ இதில நெறைய நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். எனக்கு நெறைய இது யூஸ் ஆச்சு. அதனால தான் நான் இந்த தடவையும் நான் எடுத்துட்டு வந்தேன் இத. இதில நான் நெடக்கல்ல, அந்த எள்ளு, முந்திரி, பாதாம், பிஸ்தா நான் நெறையா வந்து நான் பவுட்ரு பண்ணி வைப்பேன். அந்த வெள்ள மிளகு இதனையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரிட்ஜில. ஸோ அதுக்கெல்லாம் வந்து எனக்கு நல்லா வந்து யூஸ் ஆகுது. மேலே வந்து நம்ம பேர் எழுதி வச்சுட்டோம்னா, அந்த பருப்பு எள்ளுக்கெல்லாம் அந்த வெள்ள மிளகுலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியும்ல. டக்குனு எடுத்து யூஸ் பண்ணும்போது குழப்பம் இல்லாம இருக்கும். மேலே நம்ம பேர எழுதி வச்சுக்கலாம். இந்த செட்லேயே வந்து நான் ஜூஸ் குடிக்கிற மாரி ஒண்ணு காமிச்சிருப்பேன். அது வந்து நான் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஜூஸ் ஊத்தி குடுத்து விடுவேன். அது வந்து கொஞ்சம் கூட கீழ தழும்பவே தழும்பாது. அது வந்து ஏர் டைட்டா உள்ள மூடியா இருக்கிறதுனால, எதுவுமே வந்து கீழ தழும்பி வராது. ஸோ இந்த மாரி புளிப்பு மிட்டாய் ஐட்டம்ஸு இதெல்லாம் கொஞ்சம் பிள்ளைங்க எடுத்தாங்க. அதோட இது எடுத்தது தான் வந்து எனக்கு ரொம்ப பயமாவே இருந்துச்சு. ரொம்ப காரமா இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அங்கேயே வந்து சொன்னாங்க, "இது ரொம்ப காரமா இருக்கும்" அப்படின்னு. பிள்ளைங்க தான் வந்து நாங்க போட்டி போட்டுட்டு நாங்க இத சாப்பிட போறோம். எங்களுக்குள்ள நாங்க போட்டி வச்சுக்க போறோம். இத வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகி பாக்கெட்ட ரொம்ப பிடிவாதமா வந்து வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பாட்டில் ஐட்டம் எல்லாமே வந்து ₹21 தான். இப்ப எல்லாத்தையும் எடுத்துட்டு நாங்க இந்த பில்லு போடுற இடத்துல வந்து ஒண்ணு ஒண்ணு ஹேங் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த நெகவட்டி, இந்த மாரி சாக்லேட் ஐட்டம் பிள்ளைங்க பார்த்தோனே டக்குன்னு எடுக்கிற மாரி, அவங்க கண்ல படுற மாரி அத வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம கண்ல படுற மாரி இந்த கிளிப்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. இதில வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அதான் இந்த தடவையும் நான் வாங்கினேன். ஸோ இந்த காப்பி தூளு, இந்த பிஸ்கட் பாக்கெட்டு, இந்த ஸ்நாக்ஸ் பாக்கெட் எல்லாத்தையும் வந்து சீக்கிரமா நம்ம டப்பாலாம் தேடிட்டு இல்லாம, இந்த மாரி கிளிப்பு போட்டு ஸோ அப்போதைக்கு ஒரு அலுப்பு வர நேரத்தில கிளிப்பு போட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாட்டில் பார்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காகவே இந்த கிளிப்ப நான் எடுத்துட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ற இந்த இது வந்து கையில மாட்டிட்டு நம்ம லேப்டாப்பா இருக்கட்டும், டிவியா இருக்கட்டும், இல்ல விண்டோவா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குமேன்னு அத வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த விண்டோ ஸ்க்ரீன் வந்து ₹169 தான். 5 ஃபீட் உள்ளது. ஸோ இது வந்து இது கிளாத் வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோமேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விண்டோக்கு மட்டும் நாங்க இப்போதைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்து என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஸ்கொயர் ஷேப்ல வந்து 2 பில்லோ வந்து எடுத்திருக்கிறோம். இதோட ரேட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ₹109 இந்த ஒரு பில்லோவோட ரேட் வந்து. ஸோ இதுக்கு வந்து கவர் வந்து தனியா எடுத்திருக்கோம். ஸோ நான் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் நாங்க பார்த்தோம் இதுக்கு கவரு. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்ல நிறைய கிடைக்கவே இல்ல. ஸோ மத்த கலர்ல நல்லா தான் இருந்துச்சு. நாங்க பிளாக் அண்ட் ஒயிட்லயே பார்த்ததுனால எங்களுக்கு கிடைக்கல. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா, ₹89 இது. ஸோ இதுக்கு வந்து எங்கடா அது ஓப்பன் சைடு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்த்தேன். எனக்கு 2, 3 தடவ சுத்தி சுத்தி பார்த்தேன். எனக்கு கிடைக்கவே இல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இந்த ஜிப்பு இருக்கிற இடமே தெரியல. அவ்வளோ நீட்டா வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இத தொடுறதுக்கே அவ்வளோ சாஃப்ட்டா அவ்வளோ சூப்பரா இருக்குது. ஸோ இது வந்து ₹89 தான். ஸோ இது வந்து கார்ல போகும்போது வச்சுக்கிற தலகாணி இது. அதில ஒண்ணு எடுத்திருக்கோம். ஸோ இந்த மேட் வந்து நல்லா கிரிப்பா இருக்கிறதுனால பாத்ரூம்க்கு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு மேட் வந்து எடுத்திருக்கோம். இதுவும் வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா, 129 தான் இது. ஸோ அதே தான் இந்த மேட்டோட ரேட்டும் வந்து 129 வந்து. இந்த புல்லு மாரி இத குடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதனால அத வந்து கீழ போட்டு அத யூஸ் பண்றதுக்கே எனக்கு மனசே வரல. ஸோ அதனால நான் அத வந்து வேற எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா எடுத்து வச்சுட்டேன். இது வந்து சீஸ் வந்து இப்ப 500 கிராம் வந்து ₹285 இந்த மாரி ரேட் போட்டு ஆஃபர்ல தான் இருந்துச்சு சீஸ் வந்து. அதனால அத எடுத்துட்டேன்.
ஸோ இந்த சீஸ் கூடவே வந்து நான் பன்னீரு, அப்புறம் பிரெட் சீஸு இதெல்லாமே நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து இது ஃபர்ஸ்ட்டு விளாகா இருக்கிறதுனால, நான் எப்படி இத நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிறதையும், நான் இதில ஏதாவது ஒரு குறைகள் இருந்துச்சுன்னா, அதையும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா நீங்க தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.